மக்களே, காலையில் டென்ஷனோடவே எந்திரிக்கிறது, நைட்டு படுக்க வரைக்கும் அந்த டென்ஷனை கொண்டு போயிட்டு டென்ஷனோடவே படுக்கிறது. அப்புறம் எப்படிங்க தூக்கம் வரும்? இப்போல்லாம் நம்மளோட ஒர்க் ஷெடியூலில் அப்படி ஆயிடுச்சுங்க, தவிர்க்கவே முடியறதில்ல. இதில் ஒரு சிஸ்டர் நம்மளோட ஹெர்பல் ஆயில் வாங்கிட்டு கொடுத்துக்கிற ஃபீட்பேக் பாருங்க. ஹேர் ஃபால் ஹேஸ் பீன் ரெடியூஸ்ட். ஒன் இம்பார்ட்டன்ட் சீக்ரெட், மெனி டேக் ஸ்லீப்பிங் பில்ஸ் பட் மை பில் இஸ் யுவர் ஹேர் ஆயில். This is main reason for buying your hair oil continuously. இவங்க மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் நல்ல தூக்கம் வருது, சொக்குது, ரொட்டீனே பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரிலாம் ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. அடுத்தடுத்து நான் அப்டேட் பண்ணுறேன். நம்மளோட ஹெர்பல் ஆயில் ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வாட்ஸ்அப் அண்ட் வெப்சைட்டில் புக் பண்ணிக்கலாம். புக்கிங் டீட்டெயில்ஸ் ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்கேன். ஸ்டே ஹெல்தி.